friends, welcome to my channel South Indian Cooking Recipes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியலையா? மூணே பொருள் கோதுமை மாவு, வெல்லம், தண்ணி மூணு சேர்த்து ஒரு அழகான ஒரு பணியாரம் செய்யலாம் வாங்க. இந்த டேஸ்டியான சாஃப்டான கோதுமை பணியாரம் செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பொருட்கள் எடுத்திருக்கோம்னா பார்த்துடலாமா? அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு கோதுமை மாவு, உப்பு ஒரு பிஞ்சு, பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போல, தண்ணி தேவையான அளவு. இப்போ தேவையான மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். அது கூட ஒரு அரை கப்லேருந்து 1/4 கப் போல் நம்ம தண்ணி இன்னைக்கு ஆட் பண்ணிக்கிறோம். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்னைக்கு பவுடர் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வர நேரத்தில் உங்களுக்கு தூசி எதுவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவை வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த கோதுமை மாவு வந்து நம்ம நல்ல கட்டியெல்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக வர மாதிரி நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பேக்கிங் சோடாவையும் உப்பையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த மாவு வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரம் கழிச்ச பிறகு நம்ம வந்து பணியாரம் சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயவும் வேணாம், ஒரு மீடியம் ஹீட்டில் வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம போட்டது இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் வர மாதிரி இருக்கணும். ஒரு சைடு வந்ததும் நம்ம அடுத்த சைடு போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம நிறைய போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பணியாரம் ஒரு பாதி போல் வெந்த பிறகு அடுத்தது ஊற்றுங்க. இல்லைன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நமக்கு வந்து பணியாரம் ஒழுங்காக வராது. ஆஹா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இந்த பணியாரம். நான் வந்து இதை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ வந்து எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சவுத் இண்டியன் குக்கிங் ரெசிபிஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய், தேங்க்யூ.